வானம் அண்ணாந்து பார்க்கையில் அனைவரின் கண்களுக்கும் ஒரே மாதிரிதான் காட்சியளிக்கிறது. ஆனால் கருத்துக்கு விண்வெளி வீரனின் வானம் வேறு, விவசாயி வானம் வேறு, ஜோதிடனின் வானம் வேறு, மாலுமியின் வானம் வேறு, விமானியின் வானம் வேறு, ஒரு கவிஞனின் வானம் முற்றிலும் வேறு. வானத்தை பார்த்த கவிஞன் என்ன சொல்லுவான்? சூரியனை சந்திரனை எப்படி பார்ப்பான்? ஞாயிறு என்பது கண்ணாக, திங்கள் என்பது பெண்ணாக, செவ்வாய் கோவை பழமாக, சேர்ந்தே நடந்தது அழகாக என்று வானத்தையும் பெண்ணாக பார்ப்பான். ஒரு திரைப்பட கதையில் பல்லவர் காலத்து சிவகாமியாய் தன்னை பாவித்து கொண்ட சித்தப்பிரமை பிடித்த காதலி கோபித்து கொண்டு ஓடுகிறாள். சிவகாமி என்று அழைத்து பல்லவர் காலத்துக்கே கற்பனையில் அவளை கடத்தி சென்று சமாதானம் செய்யும் காதலனின் இல்லை கவிஞனின் வரிகள் தெரியுமா? பொன்னெழில் பூத்தது புதுவானில், வெண்பனி தூவும் நிலவேனில், தென்னை வனத்தேனில் உன்னை மூகம் தொட்டு எண்ணத்தை சொன்னவன் வாடுகிறேன், எண்ணத்தை சொன்னவன் வாடுகிறேன், உன் ஏறு கண்பட்டு புண்பட்ட நெஞ்சத்தில் உன்பட்டு கைப்பட பாடுகிறேன். என்ன அழகான வரிகள்! வானத்தின் நிலவை ரசித்து ரசித்து பூரித்து போய் தன் காதலியோடு ஒப்பீடு செய்ய கவிஞனை தவிர வேறு யாரால் இயலும்? சந்திரோதயம் ஒரு பெண்ணானதோ, கவிஞர் வாலியின் வரிகள். செந்தாமரை இரு கண்ணானதோ, பொன்னோவியம் என்று பேரானதோ, என் வாசல் வழியாக வலம் வந்ததோ. நம் கவிஞர்களின் இன்னொரு சிறப்பு தெரியுமா? இது ஒரு காதல் பாடல். உருகி உருகி காதலிக்கிறான். ஆண் மகிழ்ச்சியில் திளைத்திருக்கிறான். எழிலோடு எழில் சேர்த்து இமை மூடவோ, எனக்கிந்த சுகம் வாங்க துணை தேடவோ என்கிறான். அடுத்த வரிகள் தெரியுமா? மலர்மேனி தனை கண்டு மகிழ்ந்தாடவோ. சரி, அதை விடுங்கள், காதலின் இலக்கணம் அது. அதுக்கு அடுத்த வரி என்ன தெரியுமா? மணக்கின்ற தமிழ் மண்ணில் விளையாடவோ, கஞ்சாடை கவி சொல்ல இசை பாடவோ, மலர்மேனி தனை கண்டு மகிழ்ந்தாடவோ என்கிறான். காதல் போதையில் இருக்கிறான். அப்போதும் தமிழ்த்தாயை மறந்தான் இல்லை. மணக்கின்ற தமிழ் மண்ணில் விளையாடவோ, கஞ்சாடை கவி சொல்ல இசை பாடவோ. காலம் மாறியது, இசை மாறியது, வானம் இருக்கிறது, நிலவு பெண் வானிலைதான் இருக்கிறாள். அவளை ரசிக்கும் கவிஞனும் இருக்கிறான். இன்னும் அவளை பாடிக்கொண்டுதான் இருக்கிறான். நிலா காயும் நேரம் சரணம், உலா போக நீயும் வரணும், பார்வையில் புது புது கவிதைகள் மலர்ந்திடும், காண்பவை யாவுமே தேன் அன்பே நீயே அழகினமுதே. மீண்டும் பேசலாம். நன்றி, வணக்கம்.